கூட்டம் கூடுது. பேசாம நீங்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கனே. கூட்டம் கூடுறதுக்காக தனி கட்சி ஆரம்பிக்க முடியுமாடா? அப்படி பார்த்தா பிளாட்ஃபார்ம்ல லேகே விக்கிறவங்க கூட கூட்டம் கூடுது. அதுக்கு அவன் தனி கட்சி ஆரம்பிக்கிறதா? யோ நடிகன் தான் கூட்டம் கூடதே செய்ய. எங்க எல்லாரையும் விட குள்ள மணிக்கு அதிகமா கூட்டம் கூட தெரியுமா? தனி கட்சி எல்லாம் வேண்டாம். பேசாம அரசியலுக்கு வருவேன்னு ஒரு அறிக்கையாவது விடுங்கண்ணே. நாம அரசியலுக்கு வர போறது எதுக்கா அப்படி ஒரு அறிக்கை விடணும்? அண்ணே நீங்க அரசியலுக்கு வருவேன்னு அறிக்கை விட்டா நம்ம அண்ணன் சிஎம் ஆயிடுவாரு. நாம எம்எல்ஏ எம்பி வட்டம் மாவட்டம்னு துட்டு சம்பாதிக்கலான்ற ஆசையில நம்ம ரசிகர்கள் உங்க படம் ரிலீஸ் அன்னைக்கு கொடி கட்டுவாங்க, பூவை போடுவானுங்க, தேங்காய் சுத்துவானுங்க, தியேட்டர்ல ஒரு பரபரப்பு ஏற்படுத்துவானுங்க. அப்ப கலெக்ஷன் கூடும். கலெக்ஷன் கூடுனா உங்க சம்பளத்தை ஏத்தலாம். இன்னும் நம்ம 4 வீடு 4 கார்னு வாங்கி கடைசி வரைக்கும் அரசியலுக்கே வராம இவனுங்களை ஆப்படிச்சிடலாம். அடங்கொக்கா மக்கா, அரசியலுக்கு வர்றேன்னு உதாரணம் விடுறது இதுக்கு தானா? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு இல்லையா? அதை விடு, அரசியலுக்கு வர்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? என்னன்னு எப்படி கேட்டீங்க? சிவப்பா இருக்கீங்களா? கொஞ்சம் எம்ஜிஆர் மாதிரி இருக்கீங்க. பேசாம சிவப்பு எம்ஜிஆர் சத்யா அப்படின்னு நாமளே போஸ்டர் அடிச்சு ஓட்டிடுவோம். கண்ணு ஒரே ஒரு எம்ஜிஆர் தாமா. சிவப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், ப்ளூ எம்ஜிஆர், பச்சை எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர், பெரிய எம்ஜிஆர், நெட்டை எம்ஜிஆர், குட்டை எம்ஜிஆர்னு எம்ஜிஆர் கூறு போட்டு வித்துறாதீங்க. இந்த உலகத்துல ஒன் சன், ஒன் மூன் அண்ட் ஒன்லி ஒன் எம்ஜிஆர். மூடிட்டு வண்டியில இரு.